விஜய் டிவி தொலைக்காட்சியில மிகவும் பிரம்மாண்டமா ஒளிபரப்பாகி வரும் நிகழ்ச்சி தான் பிக் பாஸ். கடந்த ஆண்டு நடந்து முடிஞ்ச பிக் பாஸ் தமிழ் சீசன் 8 நிகழ்ச்சியில வெற்றியாளரா முத்துக்குமரன் தேர்வானாலும் சௌந்தர்யா தான் 2வது இடத்தை பிடிச்சாங்க. இந்த நிலையில தான் மோசடி கும்பல் ஒண்ணு சௌந்தர்யாவை மிரட்டி பணம் பறிச்சதா அவங்களே இன்ஸ்டாகிராம் பக்கத்துல விழிப்புணர்வு வீடியோ ஒண்ணு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபெடெக்ஸ் கொரியர் என்ற பேர்ல தொடர்பு கொண்டு அவங்க பேர்ல போதைப் பொருள் பார்சல் அனுப்பப்பட்டதா கூறி அவங்கள மிரட்டி இருக்காங்க. பின்னர் போலி ஆவணங்களை அவங்களுடைய தொலைபேசிக்கு அனுப்பி வெவ்வேறு மாநிலங்களை சேர்ந்த வங்கி கணக்குகளுக்கு பணத்தை அனுப்ப சொல்லி மிரட்டி அவங்க கிட்ட இருந்து ரூபாய் 17.5 லட்சம் பணத்தை பறிச்சிருக்காங்க. இது தொடர்பா போலீஸ் கிட்ட புகார் கொடுத்திருக்காங்க சௌந்தர்யா. ஆனா 1 வருடமாகியும் பணத்தை மீட்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.